ஹே காய்ஸ், இன்னைக்கு மாம்ஸ் கேர்ளில் பார்க்க போகிறது பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிச்ச காலிஃப்ளவர் ஃப்ரை. வாங்க இதோட ரெசிபி போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலிஃப்ளவரை சின்ன சின்ன பீசஸாக வெட்டிக்கோங்க. அப்புறம் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்கு பண்ணுறோன்னா, காலிஃப்ளவரில் சின்ன சின்ன பூச்சி புழுலாம் இருக்கும், அதெல்லாம் வெளியே வரத்துக்கு. டேரெக்டாக சுடு தண்ணியில் போட்டுட்டோன்னா அது செத்து போயிடும். இதில் போட்டிங்கன்னா அதுவே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். அதை 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அப்புறம் தண்ணியை சூடு பண்ணி அதில் காலிஃப்ளவர் போட்டுக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா 50% வெந்து வந்தாலே போதும், எடுத்துடலாம் நம்ம. அப்புறம் காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு அதில் மசாலா மிக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். காலிஃப்ளவரை ஒரு பெரிய கிண்ணத்தில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அதில் 1 கப் கடலை மாவு போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்காக 2 ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் எல்லா இடத்துலையும் மாவு வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கையளவு தண்ணி எடுத்து தெளித்து விட்டுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய தண்ணி விட்டுற போது. அப்புறம் 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க, 2 ஸ்பூன் மைதா மாவு. அப்புறம் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட காலிஃப்ளவர் மசாலா கோட்டிங் முடிஞ்சிச்சு. அப்புறம் 1/4 லிட்டர் எண்ணெய் சட்டியில் சூட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டோன்னா அதில் நம்ம காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. காலிஃப்ளவர் நல்லா ஃப்ரை ஆகி வரும்போது நம்ம கருவேப்பிலை இலையை போட்டுக்கலாம். அது உங்களுக்கு நல்ல வாசனை தரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். காலிஃப்ளவர் நல்லா புரட்டி போட்டுக்கோங்க, நல்லா வேக வைங்க. நல்லா வெந்து வந்துட்ட உடனே நம்மளோட கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெடி ஆயிரும். இவங்க நம்மளோட கிறிஸ்பியான காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து சர்வ் பண்ணிடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக் டைம் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது இந்த குவாரண்டைன் டேஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பர் டூப்பர் காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்க்யூ.